இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. அனைவருக்கும் வணக்கம். நான் ஐஸ்வர்யா ஃப்ரம் ஐஷி கிச்சன். இந்த வாரம் நம்ம ஐஷி கிச்சனில் பன்னீர் பாப்பஸ் இப்படி செய்யலாம் பார்க்க போகிறோம். இதோட ஸ்டார்டர் ரெசிபி உள்ள ரொம்ப சாஃப்டாக அப்புறம் வெளியே கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். வாங்க இந்த மாதிரி சிம்பிளாக ஈஸியாக ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாக எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். இதற்கு முதல்ல மிக்ஸி ஜாரில் 10 பல் பூண்டு, 2 இன்ச் இஞ்சி சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் பட்டை, 4 ஏலக்காய், 1 டீஸ்பூன் சோம்பு, அது கூடயே 1 டீஸ்பூன் கசகசா, அப்புறம் காரத்துக்காக 3 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு கொஞ்சம் கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. அடுத்ததாக இது கூடயே கொஞ்சம் வாசனைக்காகவும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காகவும் கருவேப்பிலை சேர்த்துட்டு இதையும் கொஞ்சம் கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு 400 கிராம் அளவிற்கு பன்னீர் எடுத்துருக்கேங்க. இந்த பன்னீரை மீடியம் சைஸை வந்து நம்ம துருவி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக ஒரு பவுல் எடுத்து இது கூட நம்ம துருவி வச்சிருந்த பன்னீர், அது கூட பொடியாக கட் பண்ண ஒரு வெங்காயம், 4லேருந்து 5 பச்சை மிளகாய் ஸ்லைஸாக கட் பண்ணது, அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த இந்த பேஸ்ட் சேர்த்துக்கலாம். மசாலா வந்து 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், அதுக்கப்புறம் டேஸ்ட்டுக்காக 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு இது கூடயே கொஞ்சம் பைண்டிங் வைக்கிறதுக்காக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவிற்கு மைதா எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு நான் கலந்துடலாம். எல்லாமே வந்து ஒன்றோட ஒன்று கலந்து ஒரு வடை கன்சிஸ்டன்சிக்கு வரணும். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது கூட நம்ம பாப்பஸ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து கலந்து விட்டுடலாம். நல்லா வடை கன்சிஸ்டன்சிக்கு கலந்த பிறகு இதை நம்ம அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒன்னோட சின்ன பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் மைதா, அது கூட 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 2 பிஞ்ச் உப்பு சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு தண்ணியாட்ட பேஸ்டாட்ட கலந்து எடுத்துக்கலாம். தண்ணியாட்டம் இருக்கணும், அப்போ தான் வந்து நம்ம ஸ்லரி கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்தது இன்னொரு பவுலில் பிரெட் க்ரம்ஸ் எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வச்சுருந்த பன்னீரை இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸ் பாலாக உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு தண்ணியாட்டில் இருக்கிற இந்த ஸ்லரியில் போட்டு நல்லா கோட் பண்ணிக்கலாம். கோட் பண்ண இந்த பாப்பர்ஸை பிரெட் க்ரம்ஸ் வச்சு திருப்பி ஒரு மேலே இன்னொரு லேயர் கோட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி எல்லா உருண்டையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு சூடான பேனில் நம்ம டீப் ஃப்ரை பண்ணுறதுக்காக தேவையான அளவு எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இதுக்கிட்ட நம்ம பன்னீர் பாப்பர்ஸை ஒவ்வொன்றா வந்து உள்ளே வச்சிடலாம். ரொம்ப ஃபோர்ஸாக போட வேண்டாங்க, ஏன்னா பிரிஞ்சு வந்துடும். ஒன்றா மெதுவாக ட்ராப் பண்ணுங்கள். நல்லா திருப்பி விட்டுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த பிறகு நம்ம ஆயிலேருந்து வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக கொஞ்சம் சீக்கிரமாக முடியக்கூடிய இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இந்த பன்னீர் பாப்பஸை மறக்காமல் நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பன்னீர் பாப்பஸை நீங்கள் சாஸ் கூட வச்சு சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ மறக்காமல் நம்ம ஐஷு கிச்சன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.